பசுமையான புல்வெளியில் எறும்புகள் ஒழுங்காக வேலை செய்து கொண்டிருந்தன. அவை தானியங்களை தூக்கிக் கொண்டு தங்கள் கூட்டுக்குள் சேமித்து வைத்துக் கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் ஒரு வெட்டுக்கிளி வயலின் வாசித்துக் கொண்டு பாடி ஆடி குதித்து மகிழ்ந்தது. அவன் சிரித்துக்கொண்டு, "இவ்வளவு உழைப்பு எதற்கு? வா, என்னுடன் பாடிப் விளையாடு" என்று கேட்டான். ஆனால் எறும்புகள் அமைதியாகச் சொன்னன, "இல்லை வெட்டுக்கிளியே, இப்போது உழைக்க வேண்டும். நாளைக்காக சேமிக்க வேண்டும்." வெட்டுக்கிளி அதைச் சிரித்துவிட்டு மீண்டும் தனது பாடலிலும் விளையாட்டிலும் மூழ்கியது. சில நாட்கள் கடந்தன. மழை பெய்தது, குளிர் வீசியது. எறும்புகள் தங்கள் கூட்டுக்குள் சேமித்த உணவை சாப்பிட்டு மகிழ்ந்தன. ஆனால் வெட்டுக்கிளி குளிரில் நடுங்கி பசியில் வாடியது. அவன் எறும்புகளின் கூட்டுக்கதவை தட்டிக்கொண்டு பசியுடன் கேட்டான், "எறும்புகளே, தயவு செய்து சாப்பாடு கொடுங்கள். நான் பசியால் வாடுகிறேன்." எறும்புகள் வெட்டுக்கிளிக்கு சாப்பாடு கொடுத்தது. அப்புறம் எறும்புகள் சொன்னன, "வெட்டுக்கிளியே, பாரு, எங்களிடம் நிறைய தானியங்கள் இருக்கிறது. இவையெல்லாம் கோடையில் உழைத்ததின் பலன். நீயும் உழைத்திருக்க வேண்டியதுதானே?" வெட்டுக்கிளி வருத்தத்துடன் தலையசைத்து, "ஆம், நான் தவறு செய்தேன். இனிமேல் நானும் உழைப்பேன்" என்றான். அடுத்த நாள் வெட்டுக்கிளி எறும்புகளுடன் சேர்ந்து தானியம் தூக்கிக் கொண்டு உழைக்கத் தொடங்கியது. அவன் வயலின் இன்னும் முதுகில் தொங்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது அவன் வேலைக்கும் மகிழ்ச்சிக்கும் சமநிலை கற்றுக்கொண்டான்.